இப்போ யோகாவில் மூக்கு துவாரத்தை க்ளீன் பண்ணுறது எப்படி? இதுக்கு பேர் நேத்தி பாட்டுன்னு சொல்லுவோம். இதில் வந்து சுடு தண்ணியை, லேசாக சூடாக இருக்கிற தண்ணியை ஒரு 3 கிளாஸ் தண்ணியில் 2 ஸ்பூன் உப்பு போடலாம். போட்டுட்டு அதை கலந்துட்டு இப்போ மூக்கில் ஒரு பகுதியில் வச்சுட்டு லேசாக இப்படி சாய்ச்சிட்டு இப்படி ஊற்றணும். அது எப்படி வருது பாருங்க. இந்த மூக்கில் போய் இந்த மூக்கில் வருது. இப்போ அதே மாதிரி இந்த மூக்கில் ஊற்றணும். ஒரே கப்பில் 2 மூக்கு ஊற்றலாம். அவ்வளோதான். இப்படி பண்ணோம். ஸோ இது வந்து இன்னும் க்ளீன் பண்ணணும். இந்த மெத்தடில் பண்ணிங்கன்னா நோஸ் க்ளீன் ஆகுது. அதே சமயத்தில் பிட்யூட்டரி கிளாண்டு வந்து க்ளீன் ஆகுது. இது மெடிடேஷனுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். லங்ஸுக்கு ரொம்ப நல்லது. நோய் வருவதை தடுப்பதற்கு, சளி வர்றது, காஃபு, சைனசைட்டிஸு, சளி பிடிக்கிறது இதெல்லாம் வராமல் இருக்கும்.